ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். பெருமாளுக்கு விசேஷமான இந்த புரட்டாசி மாதத்தில் இன்று விஷ்ணுவுக்கு உகந்த புதன்கிழமையில் நாம் சுகதேவர் இயற்றிய ஸ்ரீ மதுசூதன ஸ்தோத்திரம் பார்க்கலாம். கர்ம வினைகளை போக்கி நம்மை காக்கும் மகா மந்திரம் கொண்ட இந்த ஸ்தோத்திரத்தை இந்த புரட்டாசியில் பாராயணம் செய்ய தவறாதீர்கள். தாங்களும் கேட்டு மற்றவர்க்கும் பகிர்ந்து புண்ணிய பலன் பெறலாம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பக்தன் கடவுளிடம் சரணடைகிறான். என்ன, அதாவது பகவானே, ஓம் என்ற ஞானம் எனக்கு கிடைத்தவுடன் நோயின் விளைவுகளையெல்லாம் நான் வென்றேன். இதுவரை நான் நல்லது எதுவுமே செய்யவில்லையப்பா, ஆனால் நான் சம்சாரத்தில் மூழ்கி இருந்ததால் கெட்டதில் ஈடுபட்டேன் என்று கூறுகிறார். மேலும் எனக்கும் என் மனைவிக்கும் மகன் மகள்களுக்கு பொருட்களை சேகரித்து வந்தேன். பலவிதமான சொற்களால் அபவாதங்களால் வழக்கு தொடுப்பதால் செயல்களால் சூழ்நிலைகளால் கட்டுப்பட்டு நான் நிறைய பாபங்களை சம்பாதித்து அதிலேயே மூழ்கிவிட்டேனப்பா. எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்யாமல் பல கெட்ட செயல்களை செய்து நான் பயங்கரமான சம்சார கடலில் மூழ்கிவிட்டேனப்பா. ஆயிரக்கணக்கான பிறவிகளை நான் எடுத்துள்ளேன். இருப்பினும் துயரக்கடலிலிருந்து எனக்கு உதவ உங்களை தவிர வேறு யாருமே இல்லை என்பதை நான் இப்போது அறிந்தேன். இனி அதற்குள் போகாமல் என்னை காப்பாற்றுவாயாக. இப்போது உன்னிடம் எனது பக்தியானது உறுதியானது. உன்னிடம் சரணடைவதை தவிர வேறு வழியே எனக்கு தெரியவில்லையப்பா. நான் பாப கடலில் மூழ்கி கொண்டிருக்கும் போது மதுவை வதம் செய்த மதுசூதனா, தயவு செய்து நீ என்னை காப்பாற்றுவாயாக. வேகமாக நெருங்கி வரும் நோய்கள், முதுமை, மரணம் போன்றவற்றால் நான் மிகவும் பயப்படுகிறேன். இப்போது உன்னை நினைக்காமல் நான் வருந்துகிறேன். தயவு செய்து எனக்கு உதவி செய்து இந்த பிறப்பு இறப்பு வட்டத்திலிருந்து, ஜனன மரண சுழலிலிருந்து என்னை விடுவிப்பாயாக. இதில் இறுதியில் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற 12 அக்ஷர மந்திரத்தை விட பெரியது எதுவுமில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா மந்திரம் நமது எல்லா செயல்களிலும் பலனை தரும். மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து இந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை குறிப்பாக விஷ்ணுவுக்கு உகந்த புரட்டாசி மாதம் மற்றும் ஏகாதசி போன்ற நாட்களில் விரதமிருந்து இந்த மந்திரத்தை ஜபிப்பவர்கள் துன்பங்கள் நீங்கி அமைதியும் மகிழ்ச்சியும் வளமும் நலமும் பெறுவர். இறுதியில் யோக கடவுளான ஹரி வசிக்கும் விஷ்ணு லோகத்தை அடைவர்னு இதோட பலஸ்ருதியில சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ மதுசூதன ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணேஷாய நமக. ஓமிதி ஞான மாத்ரேன ரோகா ஜீர்ணேன நிர்ஜிதா கால நித்ராம் பிரபன்னோஸ்மி த்ராஹி மாம் மதுசூதன நகதிர் வித்யதே சான்யா த்வமேவ சரணம் மம பாப பங்கே நிமக்னோஸ்மி த்ராஹி மாம் மதுசூதன மோஹிதோ மோகஜாலேன புத்ரதார கிருஹாதிஷு திருஷ்ணயா பீட்யமானோஸ்மி த்ராஹி மாம் மதுசூதன பக்திஹீனஞ்ச தீனஞ்ச துக்கசோகாதுரம் பிரபோ அநாஸ்ரயமநாதஞ்ச த்ராஹி மாம் மதுசூதன கதாகதான ஸ்ராந்தோஸ்மி தீர்க்க சம்சார வர்த்மசு ஏன பூயோ ந கச்சாமி த்ராஹி மாம் மதுசூதன பகவோ ஹி மயா திருஷ்டாः क्लेशाश्चैव पृथक् पृथक् गर्भवासे महद्दुःखं त्राहि मां मधुसूदन तेन देव प्रपन्नोऽस्मि त्राणार्थं त्वत्परायणः दुःखार्णवपरित्राणात् त्राहि मां मधुसूदन वाचा यच्च प्रतिज्ञातं कर्मणा नोपपादितं तत्पापार्जितमग्नोऽस्मि त्राहि मां मधुसूदन सुकृतं न कृतं किञ्चित् दुष्कृतं च कृतं मया संसारघोरे मग्नोऽस्मि त्राहि मां मधुसूदन देहान्तरसहस्रेषु चान्योन्यभ्रामितो मया तिर्यक्त्वं मानुषत्वं च त्राहि मां मधुसूदन वाचयामि यतोन्मत्तः प्रलपामि तवाग्रतः जरामरणभीतोऽस्मि त्राहि मां मधुसूदन यत्र यत्र च यातोऽस्मि
स्त्रीषु वा पुरुषेषु च तत्र तत्राचला भक्तिस्त्राहि मां मधुसूदन गत्वा गत्वा निवर्तन्ते चन्द्रसूर्योदयो ग्रहाः अद्यापि न निवर्तन्ते द्वादशाक्षरचिन्तकाः ऊर्ध्वपातालमर्त्येषु व्याप्तं लोकं जगत्त्रयं द्वादशाक्षरात् परं नास्ति वासुदेवेन भाषितं द्वादशाक्षरं महामन्त्रं सर्वकामफलप्रदं गर्भवासनिवासेन शुकेन परिभाषितं द्वादशाक्षरं निराकारो यः पठेदरिवासरे स गच्छेद्वैष्णवं स्थानं यत्र योगेश्वरो हरिः इति श्रीशुकदेव विरचितं श्रीमधुसूदनस्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् கர்ம வினைகளை போக்கி நம்மை காக்கும் மகாமந்திரம் கொண்ட இந்த ஸ்தோத்திரத்தை ஜனன மரண சுழலிலிருந்து நம்மை காக்கும் இந்த ஸ்தோத்திரத்தை இந்த புரட்டாசி மாதத்தில் அனைவரும் பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவின் பேரருளுக்கு பாத்திரமாவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ குருப்யோ நமக. நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.